இப்போ நம்ம ஓம்பொடி செய்ய போகிறோம். 4 கப்பு அரிசி, 1 கப்பு கடலை மாவு. ஒரு கப்பு கடலை மாவு, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு, வெண்ணெய், நல்லா போட்டு ஒன்றா கலக்கணும். நல்லா ஒன்றா கலருக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஓமத்தை அரைச்சி வடிகட்டி தண்ணியில் வச்சுருக்கணும். அந்த தண்ணியில் தான் பிசையணும். இது ஓமப்பொடின்றதால ஓமந்தான். இதில் மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ முறுக்கச்சில் போடுறோம். ஓம்பொடி தட்டு போட்டு ஆச்சு. இப்போ ஓமப்பொடி புழிய போகிறோம். ஓமப்பொடி திருப்பி போடணும். நல்லா செவந்துடும். கரெக்டான பதத்தில் ஓமப்பொடி வந்தாச்சு. கரகரப்பான ஓமப்பொடி ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.